நம்ம வீட்டில் வளர்க்குற காக்டைல்ஸுக்கு எப்படி டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறது, இந்த டிஎன்ஏவுக்கு சாம்பிள்ஸ் எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் காக்டைல் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான போர்டு செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றதில் 100% கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா சில பேர் ஃபேஸ்புக்கு இல்லை வாட்ஸ்அப்பில் வர்ற போஸ்ட்டை பார்த்து ப்ரீடிங் பேரு, செட்டில்டு பேர் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுறீங்க. ஸோ அதில் இருக்கிறது மேலாக ஃபீமேலாக பேர் கன்ஃபார்மாக இருக்கா அப்படின்றது வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா சொல்லி கொடுக்குறவங்க அது உண்மையை சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சது நீங்கள் எடுக்கிற போர்டு வந்து ஒரு 1 மந்த்லேருந்து 3 மந்த் ஏஜ் உள்ள போர்டாக எடுங்க. நீங்கள் இப்படி எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஜெண்டர் கண்டுபிடிக்க முடியாது. பட் ஆனால் உங்களுக்கு தேவையான கலரில் நீங்கள் அந்த போர்டை தனித்தனியாக எடுக்க முடியும். ஸோ இதில் 2 அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் தனித்தனியாக போர்டு எடுக்கும்போது ஃபஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா பிளட் லைன் இஷ்யூ வராது. ஸோ ரெண்டுமே வேறு வேறு பிளட் லைனாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டுமே தனித்தனியாக தான் போய் எடுக்க போகிறீங்க. செகண்ட் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த போர்டு வந்து சிக்கிலே உங்கள் கைக்கு வந்துடுறதுனால நீங்கள் கொடுக்குற ஃபுட்டுக்கு அது வந்து அடாப்ட் ஆகிக்கும். அது இல்லாமல் உங்களோட என்வாயன்மெண்ட்டுக்கும் செட் ஆகிடும். ஈஸியாக உங்களோட பழகிடும். டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட பேர்டு வந்து மினிமம் 3 மாதம் தாண்டின பறவையாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் டெஸ்ட்டில் அது மேலா ஃபீமேலா அப்படின்ற 100% ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம டிஎன்ஏவுக்கு பேர்ட்ஸோட ஃபெதர்ஸ் தான் அனுப்ப போகிறோம். ஸோ அந்த ஃபெதர்ஸை இந்த மாதிரியான ஜிப்லாக் கவரில் தான் நீங்கள் போட்டு அனுப்பணும். மெயினாக அந்த ஃபெதர்ஸில் உங்களோட விரல்கள் படவே கூடாது, ப்ளஸ் காற்று உள்ளே போகக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரியான ஜிப்லாக்ஸ் கவர் வாங்கிக்கோங்க. ஏன் நம்மளோட விரல்கள் வந்து நம்ம ப்ளக் பண்ண ஃபெதர்ஸ் மேலே படக்கூடாது அப்படின்னா அந்த ஃபெதர்ஸில் உள்ள ப்ளட்ஸ் வந்து மறைகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் உண்டு. இப்போது நீங்கள் எந்த போர்டுக்கு டிஎன்ஏ போட போகிறீங்களோ ஸோ அந்த போர்டை பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சிட்டு அதோட செஸ்ட்டில் இருந்து மினிமம் ஒரு 4 to 8 ஃபெதர்ஸை வந்து நீங்கள் ப்ளக் பண்ணணும். மெயினாக போர்ட்ஸுக்கு வலிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ அது வழியில் துளிச்சது அப்படின்னா உங்கள் கையை கடிச்சிட்டு வெளியில் பறக்கிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஸோ போர்ட்ஸை தடவி கொடுத்துட்டு நீங்கள் மெயினாக ரிவர்ஸில் அன்பிளக் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா போர்ட்ஸுக்கு ஓரளவுக்கு வலி இருக்காது. ஏன்னா அது கீழே விழுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி போர்ட்ஸோட அந்த வெட்டு இருக்கு இல்லையா, அந்த மோஷன் போர்டு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே உள்ள ஒரு 4 ஃபெதர்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 2 இடத்துல இருந்து தான் டிஎன்ஏக்கு வந்து நம்ம ஃபெதர்ஸ் எடுக்கணும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஃபெதர்ஸ்லேயும் ப்ளட் சாம்பிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அந்த இடத்துல இருந்து மட்டும் சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ப்ளக் பண்ண ஃபெதர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வச்சுருக்கிற ஜிப்லாக் கவர்ஸில் உங்களோட விரல் ப்ளஸ் ஜிப்லாக் கவர் உள்ள காற்று இல்லாமல் பக்காவாக பேக் பண்ணி இப்போ நீங்கள் என்ன லேபில் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு சில டீட்டெயில்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கணும். என்ன அப்படின்னா உங்களோட நேம், உங்களோட ஃபார்ம் நேம், போர்டோட ரிங் ஐடி ப்ளஸ் ஸ்பீசியஸ், இது 4 டீட்டெயிலும் நீங்கள் அனுப்புகிற டிஎன்ஏ சாம்பிள்ஸோட அவங்களுக்கு லேபுக்கு நீங்கள் அனுப்பணும். ஒவ்வொரு போர்டுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணுறதுக்கு 160 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இந்த சாம்பிளை அவங்களுக்கு வந்து கொரியர் பண்ண உடனே அந்த லேபில் நம்ம சாம்பிள் ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கால் பண்ணி ஸோ நம்ம எத்தனை சாம்பிள் அனுப்பியிருக்கோமோ, இப்போ 2 சாம்பிள் அனுப்பியிருக்கேன் அப்படின்னா நம்ம வந்து 320 rupees நம்ம அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ வித்தின் 3 daysல சாம்பிள் கிடச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட்டோட சாம்பிள் நம்மளுக்கு கிடச்சிருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிஎன்ஏ டெஸ்ட் சாம்பிள் வந்த உடனே என் பேர்டோட ஜெண்டர் என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.